ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம எலக்ட்ரான் டெக் தம் சேனல். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா 4440 ஐசியை வச்சு ஒரு ஆடியோ ரிசீவர் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ஒரு தப்பு பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4440 ஐசியில் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கெப்பாசிட்டியோட பவர் பார்த்தீங்கன்னா 25 வோல்ட் 100 யூஎஃப் கெப்பாசிட்டி ஃப்ரெண்ட்ஸ். இந்த கெப்பாசிட்டி வச்சா சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் போய் ஃப்ரெண்ட்ஸ். இது கெப்பாசிட்டி நீங்கள் வைக்காமலும் சாங்ஸ் இன்புட் கொடுக்கலாம் ஐசிக்கு, இல்லை கெப்பாசிட்டி வச்சு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இதுவுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாற்றமே இருக்காது. கெப்பாசிட்டி வச்சு கொடுத்தீங்கன்னா வெறும் ஒரு சில்னஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்கும், பேஸ் உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. நீங்கள் கெப்பாசிட்டி எடுத்துகிட்டு கொடுத்தாலும் அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்கும். கெப்பாசிட்டி பதிலாக ஒன்று வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ அப்லோட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.